ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி நோட்ஸில் ஜலதோஷத்தினால வர்ற இருமலை சரி செய்கிறதுக்காக நாட்டுக்கோழி முட்டையையும் பனங்கற்கண்டையும் வச்சு சூப்பரான ஒரு மருந்து செய்ய போகிறோம். இந்த சளி மருந்து செய்கிறதுக்கு 4 நாட்டுக்கோழி முட்டை எடுத்து வச்சுருக்கேன், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சில் தேங்காய். இந்த 4 பொருள் தான் தேவை. இதை வச்சு இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எடுத்து வச்சுருந்த பனங்கற்கண்டை ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இந்த பனங்கற்கண்டு லைட்டாக இந்த மாதிரி நுர தட்டிக்கிட்டு வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டுக்கோழி முட்டையை 1 by 1 உடச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். இந்த நல்லெண்ணெயும் பனங்கற்கண்டும் சேர்ந்து சூப்பராக ஒரு ஸ்மெல் வருது. வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பனங்கற்கண்டு லைட்டாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போது நாட்டுக்கோழி முட்டையை 1 by 1 உள்ளே ஊற்றிக்கலாம். பனங்கற்கண்டு லைட்டாக கரைய ஆரம்பிக்கும் போதே நம்ம நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றிடணும், இல்லைனா ஜவ்வு மிட்டாய் மாதிரி ஆயிரும். இப்போது நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முட்டையெல்லாம் நல்லா உடஞ்சி பிரிஞ்சு போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நாட்டுக்கோழி முட்டையும் பனங்கற்கண்டும் நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். நாட்டுக்கோழி முட்டை கண்ணுக்கும் ரொம்பவே நல்லது. அப்புறமா சளி இருந்து இருமல் அதிகமாக இருக்கும், தொண்டெல்லாம் ஒரு மாதிரி கட்டிக்கிட்டு வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த பனங்கற்கண்டையும் முட்டையும் நாட்டுக்கோழி முட்டையும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா இருமல் நல்லா சரியாயிரும், சளியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிரும். இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பனங்கற்கண்டும் நாட்டுக்கோழி முட்டையும் நல்லா ஒன்றா பைண்ட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ஒரு சில் தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய், பனங்கற்கண்டு, நாட்டுக்கோழி முட்டை இதை எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி மருந்து செஞ்சு இருமல் இருக்கும்போது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இருமல் அப்படியே நல்லாவே குறைஞ்சிரும். சளியும் படிப்படியாக அப்படி கரைஞ்சிரும். சீக்கிரமாக நம்மளுக்கு இந்த சளியிலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதை இருமல் இருக்கும்போது 2 டைம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும், நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக நம்ம இதை செஞ்சிடலாம். இதுக்கு டைம்லாம் அவ்வளோவா எடுக்காது. டேஸ்ட் ரொம்பவே ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு மருந்து மாதிரியே நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் ஸ்வீட்டாக இருந்தாலும் நல்ல ஒரு ரிலீஃபை நமக்கு கொடுக்கும். இதே மாதிரி எல்லாரும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை இருமல் இருக்கிறவங்க சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே அந்த சூட்லேயே சாப்பிட்றணும். அப்படின்னா நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம டெய்லி நோட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.